Hi friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல Butterfly 5 liters cooker உடைய unboxing, review and offer video தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ paid promotionலாம் கிடையாது. பர்சனலா என்னோட ரிவ்யூ மட்டும் தான் நான் இந்த வீடியோல சொல்லிருக்கேன். இந்த குக்கர் நான் Flipcartல தான் ஆர்டர் பண்ணி வாங்குனேன். ஃபர்ஸ்ட் நாங்கள் ஷாப்பில் தான் வாங்குறதுக்காக போயிருந்தோம். 5 லிட்டர் குக்கர் பார்த்தீங்கன்னா கடையில் 1500 கிட்ட சொன்னாங்க. அப்புறம் நான் ஃப்ளிப்கார்ட்டில் செக் பண்ணும்போது இது 950K போட்டிருந்தது. இந்த பாக்ஸில் கூட பார்த்தீங்கன்னா இவங்க எம்ஆர்பி ரேட் 1699 தான் போட்டிருக்காங்க. பட் நான் இதை ஜஸ்ட் 752 ருபீஸ்க்கு தான் வாங்கியிருக்கேன். இது வரைக்கும் ஃப்ளிப்கார்ட்டில் பர்ச்சேஸே பண்ணாதவங்களுக்கும் சூப்பர் காயின்ஸ் பற்றி தெரியாதவங்களுக்கும் ஷார்ட்டாக அதை பற்றி சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் நான் ஃப்ளிப்கார்ட் ஆப் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் ஃபார் எக்ஸாம்பிளுக்காக நான் சும்மா கிச்சன் காம்போ செட்னு கொடுக்குறேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஐட்டம் ஷோ ஆகும். இப்போ இதில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிற ஐட்டமை கிளிக் பண்ணிக்கோங்க. இதோடைய ரேட் பார்த்தீங்கன்னா 999 போட்டிருக்காங்க. அதுக்கு கீழே ஆர் பே 949 + 15 இருக்குது பார்த்தீங்களா, அந்த 50 தான் வந்து சூப்பர் காயின்ஸு. இது ஆல்ரெடி நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணி சூப்பர் காயின்ஸ் ஏர்ன் பண்ணி வச்சிருந்தா தான் நீங்கள் வந்து இதில் யூஸ் பண்ணி உங்கள் ரேட்டை வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்க முடியும். இல்லை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ளிப்கார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா கீழே பாருங்கள், யூ வில் earn 36 coins on this orderன்னு போட்டிருக்கு. அதாவது இந்த ஐட்டம் நம்ம வாங்கினதுக்கு அப்புறமா அதோடைய ரிட்டர்ன் பீரியட்னு கொடுத்துருப்பாங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த சூப்பர் காயின்ஸ் நம்மளுடைய ஃப்ளிப்கார்ட் அக்கௌண்ட்டில் ஆட் ஆகிடும். இப்போ என்னுடைய ஃப்ளிப்கார்ட் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா 160 சூப்பர் காயின்ஸ் இருக்குது. லாஸ்ட் பர்ச்சேஸில் நான் சூப்பர் காயின்ஸ் யூஸ் பண்ணி 867 ருபீஸ் நான் சேவ் பண்ணியிருக்கேன். இங்கே ரிவார்டுன்ற ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா நிறைய கூப்பன்ஸ் இருக்கும். நான் இந்த கூப்பன்ஸ்லேருந்து எக்ஸ்ட்ரா 200 ஆஃப் ஆன் குக்வேர் எசென்ஷியல் இருக்கு இல்லையா, இந்த கூப்பன் வச்சு தான் நான் வந்துட்டு குக்கர் வாங்கினேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட 100 சூப்பர் காயின்ஸ் ஆல்ரெடி இருக்கணும். ஸோ உங்கள் ஃப்ளிப்கார்ட் அக்கௌண்ட்டில் எவ்வளோ சூப்பர் காயின்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு இந்த ஆஃபரை நீங்கள் அவைல் பண்ணிக்கோங்க. நான் இதை ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டதால ஆல்ரெடி கிளைம்னு சொல்லி காட்டுது பாருங்கள். இதுதான் என்னுடைய ஃப்ளிப்கார்ட் சூப்பர் காயின்ஸ் அக்கௌண்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர் அண்ட் க்ரீன் கலரில் நம்பர்ஸ் காட்டுது இல்லையா. ரெட் கலரில் இருக்கிறதெல்லாம் நான் ஆல்ரெடி சூப்பர் காயின்ஸ் இருக்கும்போது அதை யூஸ் பண்ணி நான் பர்ச்சேஸ் பண்ணது. க்ரீன் கலரில் இருக்கிறதெல்லாம் நான் ஐட்டம் பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் ஃப்ளிப்கார்ட்லேருந்து எனக்கு வந்த சூப்பர் காயின்ஸ். ஸோ இதே மாதிரி நீங்கள் சூப்பர் காயின்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் ஐட்டம்ஸோடைய ரேட்டை கம்மி பண்ணிக்கலாம். இந்த குக்கருக்கு ISO அண்ட் ISI சர்டிஃபைட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் 2 years வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இது ஓப்பன் பண்ணி குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணலாம். இந்த குக்கருடைய வாரண்ட்டி கார்டு அண்ட் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் குக்கர் யூஸ் பண்ணுறவங்க இந்த மேனுவலில் இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒரு டைம் ரீட் பண்ணிவிட்டு அப்புறமா யூஸ் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம குக்கருடைய லிட்டு பார்த்துடலாம். யூஸ்வலாக நம்ம எம்ஆர்பி ரேட் போட்டு வாங்குற மாதிரி தான் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. அவுட்டர் லேயர் பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனியாக கிளாஸியாக கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. லிட்டுக்கு மேலே ISI மார்க் இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம லிட்டில் போடுற வெயிட் கொடுத்துருக்காங்க. யூஸ்வலாக வர மாடலில் வர மாதிரி தான் இந்த விசிலும் இருக்குது. இதில் கொடுத்துருக்கிற வெயிட் பீஸ் இதில் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகுதான்னு ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பாட்டம் பீஸ் செக் பண்ணலாம். இது நல்ல ஹெவியாக திக்காக குவாலிட்டியாகவே இருக்குது. பேஸில் பார்த்தீங்கன்னா ISI சிம்பிள் போட்டிருக்காங்க. எப்போவுமே நீங்கள் குக்கர் வாங்கும்போது ISI சிம்பிள் இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் லிட்டு கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகுதான்னு சொல்லிட்டு செக் பண்ணிடலாம். கரெக்டாக டைட்டாக மூடுது. இதோடைய ஹேண்டலும் பிடிக்கிறதுக்கு நல்லா குட்டியாக இருக்கிறதால ஈஸியாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. தென் ஒன் மோர் திங், லிட்ல இருக்கிற கேஸ்கெட்லேயும் ISI சிம்பிள் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிடலாம். இந்த மாதிரி ISI சிம்பிள் இருக்கான்னு மட்டும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நீங்கள் குக்கர் வாங்கும்போது அதோடைய லிட்லேயும் அப்புறம் பாட்டம்லேயும் தென் அதோடைய கேஸ்கெட்லேயும் ISI சிம்பிள் இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குக்கர் வாங்குங்க. இது பர்ஃபெக்டாகவும் ஒர்க் பண்ணுது. 3 விசில்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. ஸோ இதோட குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த காம்ப்ரமைசேஷன்ஸும் இல்லை. நீங்கள் தாராளமாக இது வாங்கலாம். இந்த குக்கர் ஃப்ளிப்கார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.